10 போலீஸ், 100 பாடிகார்டு, 1000 வாட்ச்மேன், 10,000 சிசிடிவி கேமராக்கு சமம் ஒரு நாய். என்னதான் மனுஷங்களுக்கு சாப்பாடு போட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி எத்தனை பேரை காவலுக்கு வச்சாலும் பயந்துட்டே தான் இருக்கும். ஆனால் ஒருவேளை சாப்பாடு போட்டு வளர்க்குற நாயை நம்பி கோடிக்கணக்கான சொத்தை கூட விட்டுட்டு போகலாம், எந்த ஒரு பயமும் இல்லாமல். இவங்களை ஏமாற்றவும் முடியாது, இவங்களை மீறி எதையும் தொடவும் முடியாது. அது ஏன் குடும்பம் என்னை தாண்டி தொடர பார்க்கலாம்.